வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமானது. இந்த கணக்கும் ரொம்ப முக்கியமானது. ரைட், வாங்க. இரு பெண்கள் 100 முட்டைகளை சந்தைக்கு விற்பனைக்கு எடுத்து செல்கின்றனர். இருவரிடமும் சம எண்ணிக்கையில் முட்டைகள் இல்லை எனினும் முட்டைகள் விற்ற தொகை சமம். ஸோ அப்போ இது ஒரு கண்டிஷன். 2 பேர்த்திட்ட முட்டைகள் சமமாக இல்லை. இல்லை, முட்டைகள் என்னது சமமாக இல்லை, ஆனால் விற்ற காசுகள் சமன்தான். ரைட், முதல் பெண் என்ன சொல்கிறா அப்படின்னா, உனது முட்டைகளை நான் விற்றிருந்தால் நான் ரூபாய் 15 சம்பாதிப்பேன் அப்படிங்கிறா. இரண்டாவது பெண்ணிட்ட சொல்கிறா. வைங்களா? ரைட், இரண்டாவது பெண்ணிடம் கூறினாள், அதற்கு முட்டைகளை நான் விற்றிருந்தால் ரூபாய் 6/2/3 சம்பாதித்திருப்பேன் என இரண்டாவது பெண் பதிலளித்தாள். தொடக்கத்தில் இருவரிடம் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு கேட்குறதுனா என்ன, 2 பேர்த்திலும் இந்த முட்டைகளோட எண்ணிக்கை என்னன்னு கேட்குறான். ஸோ அப்போ அதான் கொடுத்துருக்கான். ரைட், இதில் முட்டையோட எண்ணிக்கை சமமாக இல்லைன்ட்டான், ஆனால் விற்ற காசு சமங்கிறான். அப்போ இங்கே பாருங்கள், இப்போ இங்கே 60 இல்லைங்களா? ரைட், ஸோ அப்போ இங்கே எவ்வளவு? 40. ரைட், இப்போ நான் அமௌண்ட்டு சமமாக இருக்கணுங்கிறான். ஸோ அப்போ நல்லா பார்த்துங்க, இங்கே சமமாக இருக்கணும் அப்படின்னா இங்கே என்ன நம்பர் இருக்கோ இல்லை அதால் வகுக்கணும். ஸோ அப்போ இதை வகுத்தோம் அப்படின்னா 1 6, அப்போ எவ்வளவு? 5 60ங்களா? ரைட், அதேமாரி இங்கே 4ஆல் வகுத்தோன்னா 5 40. ஸோ அப்போ அமௌண்ட்டு ரெண்டும் சமமாக இருக்கா? அமௌண்ட் ரெண்டும் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ரைட், ஸோ முதல் கண்டிஷன் ஓகே. அதுக்கப்புறம் ஸோ அப்போ முதல் பெண் இல்லைங்களா, நல்லா நான் முடிச்சிங்க. முதல் பெண் என்ன சொல்கிறா அப்படின்னா, அவள் எவ்வளோக்கு விற்றுருக்கா அப்படின்னா 1/6 ரூபாய்க்கு தான் விற்றுருக்கா. ஒரு முட்டையை 1/6 ரூபாய்க்கு விற்றுருக்கா. ரைட், ரெண்டாவது பெண் எவ்வளோக்கு விற்றுருக்கா? 1/4க்கு விற்றுருக்கா. ஏன்னா ரைட், இப்போ முதல் பெண் உனது முட்டைகளை நான் விற்றிருந்தால் ஓகேங்களா. ஸோ அப்போ முதல் பெண் இரண்டாவது பெண்ணிட்ட சொல்கிறா உனது முட்டையை. இவன் ரெண்டாவது பெண்ணோட முட்டை எவ்வளவு? 40 ஓகேங்களா. ரைட், முதல் பெண் விற்றிருந்தால் முதல் பெண் எவ்வளோக்கு விற்கிறா? 1/6க்கு விற்கிறா ஒரு முட்டையை. அப்படி விட்டதுன்னா அவள் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்கிறாங்க? 15 ரூபா சம்பாதிச்சிருப்பா அப்படிங்கிறான். ஸோ அப்போ 15 சம்பாதிக்கிறா? இல்லை. எத்தனை? 7 5 30 6 36, மீதி 4 ஓகேங்களா. ரைட்டு, 4/6ன்னு இப்படி வருது. ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கணும்? 15 ரூபா சம்பாதிச்சிருக்கணும். ஸோ அப்போ சொன்ன ஆப்ஷனு இங்கே தப்பு. மொதல் ஆப்ஷனு தப்பு. புரியுங்களா? ரைட், ஸோ இப்போ வாங்க அடுத்த கண்டிஷனுக்கு போவோம். அடுத்த கண்டிஷன் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எதை தான் செய்ய போகிறோம். ஓகே, ரைட், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? 50 முட்டை இருக்கா? ரைட், ஒரு முட்டையோட விலை 1/5. ஏன்னா தொகையை என்ன பண்ணணும்? சமப்படுத்தணும். ரைட், அப்போ 1 5 5 15 50. அதே தான் இங்கேயும் வரப்போகுது. 50 ஓகேங்களா. 5 பண்ண எவ்வளோ? 15 50. அப்போ விற்ற காசோட எண்ணிக்கை சமமாகிடுச்சு. 10 ரூபா இங்கேயும் 10 ரூபா தான், இங்கேயும் 10 ரூபா. ரைட், அதுக்கப்புறம் கண்டிஷனை செக் பண்ண போகிறோம். என்ன சொல்கிறா அப்படின்னா, முதல் பெண் எவ்வளோக்கு விற்கிறா? 1/5 ஓகேங்களா. ரைட், ஸோ அப்போ முதல் பெண் என்ன சொல்கிறான், ரெண்டாவது பெண்ணிட்ட உன்னுடைய முட்டையை, அவளோட முட்டை எவ்வளவு? 50 இல்லை. இந்த முட்டையை நான் விற்றுருந்தா முதல் பெண் எவ்வளோக்கு விற்கிறா? 1/5க்கு தான் விற்கிறா. ஸோ விற்றன்னா எனக்கு எவ்வளோ கிடைக்குதுங்கிறா? 15 ரூபா கிடைக்குங்கிறா. ஆனால் இங்கே 15 கிடைக்கிது? 10 ரூபா தான் கிடைக்கிது. 1 5 5 15 50. ஸோ இப்போ இதுவும் தப்பு. புரியுங்களா? ரைட், ஸோ இப்போ வாங்க அடுத்த கண்டிஷன் பார்த்துருவோம். இப்போ மூணாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்லா பாருங்கள், 40/60ங்களா. ரைட், இப்போ பாருங்கள் 40 ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணோம்? 1/4ஆல் வகுப்போம் ஓகேங்களா. அதேமாரி 60 என்ன பண்ணுவோம்? 1/6ஆல் வகுப்போம். இப்போ செஞ்சால் தான் என்னது காசு, அதாவது மொத்த தொகை சமமாக இருக்கும். எவ்வளவு? 5 40 1 6 5 60. ரைட், இப்போ பாருங்களேன், இப்போ முதல் பெண் சொல்கிறான் இரண்டாவது பெண்ணோட முட்டையை
ஓகே, இரண்டாவது பெண்ணை முட்டை எவ்வளோ, இரண்டாவது பெண் முட்டை எவ்வளோ வச்சுருக்கா, 60 ரூபா. இதை நான் விற்றா, முதல் பெண் சொல்கிறான், நான் விற்றா ஓகேங்களா, எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குங்கிறா, எவ்வளோ கிடைக்குங்கிறா, 15 ரூபா. ரைட்டு, முதல் பெண் எவ்வளோக்கு விற்கிறா, 1/4க்கு விற்கிறா. ஓகேங்களா, இப்போ பாருங்கள், ஒரு 4 4 ஓகேங்களா, மீதி 2 5 20, ஓகே 15. அப்போ அவள் சொன்ன கண்டிஷன் இங்கே வந்துருச்சு. அப்போ முதல் பெண் ஓகேங்களா, இவ தான் முதல் பெண், இவ ரெண்டாவது பெண். முதல் பெண் இரண்டாவது பெண்ணோட முட்டையை ஓகேங்களா நான் விற்றுருந்தால் எவ்வளோக்கு விற்பா, முதல் பெண் 1/4க்கு விற்றுருந்தால் நான் 15 ரூபாய்க்கு விற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அப்போ முதல் கண்டிஷன் செலக்ட் ஆகிடுச்சு. ரைட், இப்போ ரெண்டாவது வேணால் செக் பண்ணிடுவோம். ஏன்னா ரைட், ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, ரெண்டாவது பெண் என்ன சொல்கிறா, ஒன்றுடைய முட்டையை, முதல் பெண்ணோட முட்டை எவ்வளவு, 40 ரூபா, 40 முட்டையை. ரைட், நான் விற்றால், இரண்டாவது பெண் விற்றால், இரண்டாவது பெண் எவ்வளோக்கு விற்கிறா, 1/6க்கு விற்கிறாளா, அப்படி விற்றா எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 6 2/3க்கு நான் விற்பேன் அப்படிங்கிறான். இப்போ பார்ப்போமா, எவ்வளோ, 5 30 6 36, மீதி எவ்வளவு 4 4/6ங்களா, அப்போ 6 4/6. ஸோ சிம்பிளிஃபைனா 2 2 4 2 6. ஸோ ஆன்சரு 6 2/3 வந்துருச்சு. புரியுங்களா? ஸோ அப்போ அவள் ரெண்டாவது சொன்ன கண்டிஷன் இங்கே வந்துருச்சு. புரியுங்களா? ரைட். ஸோ இப்போ அவன் இப்போ சொன்ன கண்டிஷன் படி 2 பேர்த்துலையும் இருந்தால் முட்டைகளோட எண்ணிக்கை எவ்வளவு, 40 60. முதல் பெண்ணிட்ட 40ம் ரெண்டாவது பெண்ணிட்ட 60ம் முட்டைகள் இருக்கிறது. புரியுங்களா? ரைட். ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.